ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஸ் ஃபேமிலி. அனைவருக்கும் இனிய ஓணம் மற்றும் மிலாது நபி திருநாள் நல்வாழ்த்துக்கள். மயிலுக்காக கீழே அரிசியும் தீனியும் போட்டுருவேன். மேலே தட்டில் அடுக்கி வச்சுருக்க தட்டில் காக்கா குருவி இந்த மாதிரி புறாங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக அங்கே தீனி போடுவேன். ஆனால் இவர் என்ன பண்ணுவார், நான் தட்டில் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி நின்று சாப்பிட்டுட்ருக்காரு. இந்த மயிலுக்கு தோகை நல்லாவே அழகாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னன்னு தெரில, உதிர்த்து விட்டுட்டே இருக்குது. நாங்கள் பயந்துட்டோம் என்னவோ ஏதோன்னு. ஆனால் பக்கத்தில் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இல்லை இந்த மாதிரி தான் உதிர்த்து விட்டுடும் இறக, அதுக்கப்புறம் புதுசாக முளைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே இத்தனைன்னா உதிர்த்து போட்டு வச்சுருந்துச்சு. ஆனால் பார்த்தா ஒரு 2-3 நாள்லேயே பார்த்திங்கன்னா புதுசாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் முளைச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.